ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா மொறு மொறுன்னு மசாலா பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா. இதை செய்கிறதுக்கு வானலில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் மல்லாட்டையை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு தோலோடு தட்டி சேர்த்து வதங்கட்டோன்னு காரத்துக்கு 2 காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சப்பொடி, கார மிளகாய் பொடி, தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருளை சேர்த்துக்கோங்க. இது கூட 2.5 கப்பு பொரியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு காரப்பொரி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.